ஆண்கள் பெண்களுக்கான சிறந்த தையலகம் மதன் டெய்லர்ஸ். அனைத்து வகை துணிகளும் சிறந்த முறையில் தைத்து தரப்படும். நம்பர் 6, சாவடி தெரு, கோரிப்பாளையம், மதுரை 2. 2 பல்லு சீனி கடா விற்பனைக்கு. இப்போதான் 2 பல்லு புது பல்லு, நல்ல சைஸு பெருவெட்டெல்லாம் இருக்குது. விருப்பம் உள்ளவங்க சேனல் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். அப்படியே விடுங்க, தவட்டும் 2 ஸ்டவ் தவட்டும். இன்னொரு தவு தவறு நேரா தவு தவுங்க நேரா. விட்டுருங்க தவுதா.